ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு PLS சூப்பர் பஜார். இன்றைக்கி நம்ம PLS சூப்பர் பஜாரில் பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் நம்பர் 2. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி ஆஃபர் 2ல் பார்த்தீங்கன்னா பெட் கிரைண்டருக்கான ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி ஆஃபர் 1 போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா பிராண்டடான ப்ரெஸ்டீஜோட கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் கொடுத்தோம். யாருனாலும் கொடுக்க முடியாத ஒரு ப்ரைஸில் நம்ம வந்து 50% ஆஃபரில் கொடுத்தோம். அது செம்ம ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிரைண்டருக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆடி ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம டேபிள் டாப் டில்ட்டிங் ரெண்டுத்துக்குமே நம்ம சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டேபிள் டாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 கலர் வச்சுருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம செரி கலர் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து கலர்ஸில் கேட்டதுனால இந்த வாட்டி வந்து 2 கலர் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் அண்ட் ஆரஞ்சு. ஸோ இந்த ஒரு கலர் வந்துட்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா லாவெண்டர். ஸோ இந்த 2 கலர் கஸ்டமர்ஸ்க்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. நம்ம கிரைண்டர் பற்றி நிறைய வாட்டி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். திருப்பி நம்ம சொல்கிறது வந்துட்டு இந்த 2 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. 2 லிட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 2 கிலோ போட்டு அரைக்க முடியாதுங்க. 1லேருந்து 1.5 கிலோ ரைஸ் தான் போட்டு அரைக்க முடியும். நம்ம உளுந்து பார்த்தீங்கன்னா 150லேருந்து 200 உளுந்து வரைக்கும் தான் நம்ம போட்டு இதில் அரைக்க முடியும். ஸோ அதான் 2 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டின்றது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா 2 லிட்டர் அப்படின்னா 2 கிலோ அரிசி போட்டு அரைச்சிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி நம்ம அரைக்க முடியாது. 1லேருந்து 1.5 கிலோ ரைஸ் தான் நம்ம போட்டு அரைச்சிக்க முடியும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் மோட்டர் பார்த்தீங்கன்னா அதான் நம்ம ஆஃபர் போடுறோம் அப்படின்றதுக்காக குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் மோட்டர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். பியூர் காப்பர் மோட்டர் யூஸ் பண்ணுறோம். வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்ட்டி. மோட்டருக்கு வந்து 5 இயர்ஸ் வாரண்ட்டி. அது மாதிரி உங்களுக்கு வாரண்ட்டி கார்டே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா நம்ம 5 இயர்ஸ் வாரண்ட்டி மோட்டருக்கு அப்படின்னு சொல்லி வாரண்ட்டி கார்டே நம்ம கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஸோ மற்ற ஸ்பேர்ஸுக்கு பெல்ட்டு மற்றதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்ட்டி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட வாட்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா 150 வாட்ஸு. ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 960 ஆர்பிஎம் வரும். இது கூட என்ன அட்டாச்மெண்ட்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு சப்பாத்தி மாவு பிசைறது ஒன்று வரும். தேங்காய் திரு வருது. ஸோ ரெண்டுமே எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட் நம்ம கொடுப்போம் வந்துட்டு. ஸோ இது ரெகுலராக நம்ம வரக்கூடிய அட்டாச்மெண்ட். இது ஃப்ரீ எல்லாம் கிடையாது. எப்போ நம்ம கிட்ட PLSல கிரைண்டர் வாங்குறியோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்தி மாவு பசி தேங்காய் திருவரும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம கல் ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம கல்லும் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக நல்லா அகலமான பெரிய கல்லாக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம் அப்படின்றதுக்கோசரம் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. ஸோ இன்றைக்கி நம்ம போடக்கூடிய ஆஃபரும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரைஸில் போட்டதே கிடையாது. நம்ம நிறைய வாட்டி ஆஃபர்ஸ் போட்டுகிட்டே இருக்கோம் நம்ம. ஸோ ஒவ்வொரு வாட்டி கஸ்டமர்ஸ் நம்ம ஆஃபர் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி நம்ம போடக்கூடிய இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் ஆடி ஆஃபராக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு ஆஃபர் தான் நம்ம போட போகிறோம். ஸோ இந்த கல் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியாக நல்ல வெயிட்டாக இருக்கும் நம்மளுக்கு. கல்லும் நல்லா வெயிட்டாக இருக்கும். ட்ரம்மும் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. இதை பார்த்தீங்களா நீங்கள்? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முதலே சொன்ன மாதிரி நம்ம அந்த கல்லை எடுத்துகிட்டு நம்ம அந்த சப்பாத்தி மாவு பிசைறத உள்ளே அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே இதுக்கெல்லாம் நம்ம வீடியோ நிறையா போட்டிருக்கோம். ஏற்கனவே உள்ள வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு போட்டு இதுலேயே நம்ம கோதுமை மாவு போட்டுக்கலாம். உப்பு தண்ணியெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட் ரோல் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம பந்து மாதிரி திரண்டு வந்துடும். சூப்பராக வந்துடும் நமக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை எடுத்துகிட்டு நீங்கள் தேங்காவும் திருவிக்கலாம். இந்த வேலைக்கு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி அவங்க தேங்காய் திருவிட்டு இருக்க முடியாது. ஸோ இதெல்லாம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ வாரத்துக்கு தேவையான தேங்காய் அப்படியே நம்ம திருவி வச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடலாம். வச்சுட்டு நீங்கள் டெய்லி என்ன தேவையோ அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதிலே நம்ம தேங்காய் எல்லாமே திருவிக்கலாம். ஸோ திருப்பி நான் இது சொல்லிட்டுறேன் உங்களுக்கு. ஸோ கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு 2 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. நம்ம 1லேருந்து 1.5 கிலோ ரைஸ் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு வந்து 5 வருஷம் வாரண்ட்டி உங்களுக்கு இருக்குது. மற்றதுக்கெல்லாம் 1 இயர் வாரண்ட்டி உங்களுக்கு. ஸோ இதுக்கு மூடி பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட் லிட்டு பாலிகார்பனேட் லிட்டு நம்மளுக்கு கிடச்சிரும் நம்மளுக்கு. இதுக்கும் மூடி வந்துடும். சூப்பராக லிட்டு கொடுத்துருவோம் நம்மளுக்கு. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம PLS ஸ்பெஷலே என்ன அப்படின்னா நம்ம எப்போல்லாம் கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட கிரைண்டர் வாங்குறாங்க கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்யூட்டான ஒரு மசாலா ட்ரம் ஒன்று நம்ம கொடுப்போம். மசாலா ட்ரம் சொல்லலாம், சட்னி ட்ரம் சொல்லலாம், எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம். ஏன்னா அதிக பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்கு பதில் சட்னி வந்து இதில் அரைக்கிறதுக்கு நிறைய பேர் நம்மகிட்ட இந்த கிரைண்டர் வாங்குறாங்க. நம்மகிட்ட லக்ஷ்மி கிரைண்டர் வாங்கக்கூடிய மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா அது மசாலா ட்ரம் கோசரம் தான். நிறைய கஸ்டமர்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. சட்னி மட்டும் கிடையாது. நம்ம ஈவன் கொஞ்சமாக நம்ம வந்து இப்போ நிறைய வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய மாவு உங்களுக்கு தேவைப்படாது. வீட்டில் 2 பேர் தான் இருப்பாங்க. ஸோ எல்லோரும் ஃபாரினில் இருப்பாங்க. ஒரு 2 பேர் தான் வயசானவங்க இருப்பாங்க. அவங்க நிறைய அரைச்சி வச்சா மாவு வந்து புளிச்சு போயிடும். ஸோ அப்போல்லாம் அவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக இதிலே ரைஸ் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ இதிலே ரைஸ் எல்லாம் போட்டு நம்ம இட்லி தோசைக்கு இதிலே பேட்டர் பண்ணிக்கலாம் நம்ம வந்துட்டு. ஸோ கொஞ்சமாக நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு, ஸோ மசாலா இப்போ நான்வெஜ் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா கிரேவி அரைக்கிறதுக்கு, அடைக்கி வடைக்கு ஆப்பத்துக்கு, ஸோ எல்லாத்துக்குமே இதில் நம்ம பண்ணிக்க முடியும். சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம பெரிய கிரைண்டருக்கு நம்மளுக்கு கல் வருதோ அதே மாதிரி சின்ன கிரைண்டருக்கும் கல் வந்துடும். ஸோ ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக கல் வந்துடும் உங்களுக்கு சூப்பராக.
ஸோ அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலே அதுதான். நிறைய நம்மள்ட்ட கஸ்டமர்ஸ் நிறையா சொல்கிறது என்னென்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க அந்த சின்ன மசாலா ட்ரம்னால. ஈஸியாக லிஃப்ட் பண்ணி வயசானவங்கலாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஈஸியாக தூக்கி வச்சு க்ளீன் பண்ணுறது எல்லாம் ஈஸியாக இருக்குது எங்களுக்கு. எப்போ வீட்டில் வந்து நிறைய பேர் வராங்களோ அப்போ நாங்கள் பெரிய ட்ரம் போட்டு யூஸ் பண்ணிக்கிறோம். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ட்ரம்லேயே நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அதுவும் நம்ம நான்வெஜ்ஜுக்கெலாம் மசாலா அரைக்கிறதுல ரொம்ப சூப்பராக இருக்குது. சட்னி அரைக்கிறது ரொம்ப அட்டகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம கூப்பிட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதான். ஸோ இதுக்கும் நம்மளுக்கு கல் வந்துடும், இதுக்கும் தனித்தனியாக 2 தனித்தனி கல் வந்துடும். அதே மாதிரி மூடியும் தனித்தனியாக வந்துடும். ஸோ இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக மூடி வந்துடும். ஸோ இதுக்கும் தனியாக மூடி வந்துடும், பெரிய ட்ரமுக்கும் தனியாக மூடி வந்துடும். ஸோ இதுக்கும் தனியாக மூடி வந்துடும். ஸோ ரெண்டுத்துக்குமே தனித்தனி மூடி, தனித்தனி இது எல்லாமே தனித்தனியாக நம்மளுக்கு வந்துடும். ஓகே, இது எப்படின்னா இதை எடுத்துகிட்டு நம்ம பெரிய ட்ரம் அப்படியே எடுத்துடலாம். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரம் எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம ரெகுலராக இதே ட்ரம்மே போட்டு நம்ம இப்போ வீட்டில் 2 பேர் தான் இருக்குன்னா இதுலேயே அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். தேவையானது இதுவே சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ என்றைக்காவது கெஸ்ட்டு வராங்களா அன்றைக்கி மட்டும் பெருசை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மாற்றி எப்படி வேணுமோ அவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே சூப்பராக. ஸோ இதில் என்ன இன்னொன்று பார்த்தீங்கன்னா சட்னி அரைக்கும் போது இதுலேயே நம்ம தேங்காய் திருவுறது இதில் போட்டுக்க முடியும். இதில் வந்து சப்பாத்தி மாவு பிசைய முடியாது, இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. நீங்கள் வந்துட்டு வேற இதில் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் திருவு இதிலே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா இதிலே தேங்காயும் திருவிட்டு நீங்கள் ஸோ இதிலே நீங்கள் பொட்டுக்கல்ல சைடில் என்னென்ன பச்சை மிளகாய் என்னென்ன தேவையோ அதெல்லாம் போட்டு இதிலே நீங்கள் போட்டு நம்ம அரைக்க வரைச்சிடலாம். அப்படியே தேங்காய் திருவுறீங்க, கல் எடுத்துடுறீங்க, எடுத்துட்டு நம்ம அப்படியே கல்லை போட்டு பொட்டுக்கல்ல பச்சை மிளகாய் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் போட்டு இதிலே சட்னி அரைச்சிங்க அப்படின்னா சூப்பராக நம்ம அன்மிக்கல்ல அரைச்ச டேஸ்ட் என்ன வருமோ ட்ரெடிஷன் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக நம்மளுக்கு கிடைக்கும். சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த 2 இட்லி தோசை எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு வந்துட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது வந்து நம்ம 2 லிட்டர் ட்ரம்மோட 0.5 லிட்டர் ட்ரம் வந்து எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ரெகுலராக நம்ம வரக்கூடிய ஆஃபர். ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஏற்கனவே முதலே சொன்னால் இன்றைக்கி ஆடிக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான ஒரு ஆஃபரில் தான் கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரேட்டில் பார்த்தீங்கன்னா 5,999 ரூபாய்க்கு நம்ம இது கொடுக்குறோம். ஒரு கிரைண்டரு ப்ளஸ் ஒரு மசால் ட்ரம். ஸோ இது ரெகுலராக நம்ம இத்தனை நாளாக கஸ்டமர் வாங்கிட்டு இருந்து இது ஆடி மாதம் இல்லையா, ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கணும் இல்லையா. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எந்த ப்ரைஸும் இன்க்ரீஸ் பண்ணல, சேம் அதே 5,999 தான். எந்த காஸ்ட்டும் இன்க்ரீஸ் பண்ணல, அதே 5,999க்கு பார்த்தீங்க அப்படின்னா இது கூட அதாவது 2 லிட்டர் ட்ரம்மு, ஒரு மசாலா ட்ரம்மு, சப்பாத்தி மாவு பிசைறது, தேங்காய் திருவுறது, இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இது கூட வந்துட்டு 1000 rupees வர்த்துள்ள ட்ரைப்ளை ஃப்ரை பேன் வந்து ஃப்ரீயாக வரும். அதாவது சேம் ரேட்டு, ப்ரைஸ் எதுவுமே இன்க்ரீஸ் பண்ணலைங்க, அதே ப்ரைஸு. இது வந்து 1000 ரூபா வர்த்துள்ள ட்ரைப்ளையோட ஃப்ரை பேன் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம் நமக்கு. இது எக்ஸ்ட்ரா. ஸோ ஏற்கனவே நிறையா பேர் கஸ்டமர்ஸ் நேற்று வரைக்கும் இன்றைக்கி காலைல வரைக்கும் போட்ட எல்லா கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீ கிடையாது. ஸோ இது இதுக்கப்புறம் தான் இப்போ ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த ரிலீஸ்க்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஃப்ரை பேன் அதே ப்ரைஸ்க்கு எந்த ப்ரைஸும் இன்க்ரீஸ் கிடையாது. ஸோ ரியல் ஆடி ஆஃபர் அப்படின்னா இதுதான் நம்மளுக்கு ரியல் ஆடி ஆஃபர். ஸோ இது பார்த்தீங்கன்னா வெறும் 5,999க்கு இது ஒரு ஃப்ரீயாக கொடுக்குறோம். சப்போஸ் இது வேண்டாம், எனக்கு ஃப்ரை பேன் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ கடாய் 25 சென்டிமீட்டர் கடாய். இது பார்த்தீங்கன்னா 18 kg கடாய். இது கடாய் பார்த்தீங்கன்னா 18 kg. இந்த திக்னஸ் பார்த்தீங்கன்னா 18 kg இருக்கும். சூப்பராக இருக்கும். இதுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். தனியாக பார்த்தீங்கன்னா சரியான சேல்ஸ் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா 1000 rupees. இதுவும் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. 1000 ரூபா வர்த்துள்ள கடாய், இல்லை அப்படின்னா 1000 ரூபா வர்த்துள்ள ட்ரைப்ளை ஃப்ரை பேன். ஸோ இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று அவங்க ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். ப்ரைஸ் எந்த ப்ரைஸும் இன்க்ரீஸ் கிடையாது, சேம் அதே ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்குறோம். 5,999க்கு கொடுக்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். ஸோ கலர் வந்து எந்த கலர் வேணாலும் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டாக் பார்த்து ரொம்பவே லிமிடெட் ஆஃபர் தான் உங்களுக்கு. ஏன்னா ப்ரைஸிங் அந்தளவு ப்ரைஸிங் கொடுக்குறதுனால பார்த்தீங்கன்னா வெறும் 150 பீஸ் தான் கொடுக்குது. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ப்ரைஸ் இந்த அளவு கம்மியாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷிப்பிங் சார்ஜஸும் எக்ஸ்ட்ரா நம்மள்கிட்ட கிடையாது. நம்ம எப்போதும் போல் தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான். நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்க, கோயம்புத்தூரில் 5 கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, 500 கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான் நம்மளுக்கு. அதே 5,999 ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிரைண்டரு, 2 லிட்டர் ட்ரம்மு, 0.5 லிட்டர் மசாலா ட்ரம்மு, சப்பாத்தி மாவு பிசைறது, தேங்காய் திருவுறது, இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடாய் எல்லாம் ஃப்ரை பேன். ஸோ ரெண்டுத்தில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 5,999 ரூபாய்க்கு தான். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஆஃபர் கிடையாது, இதுக்கப்புறமும் எங்களால் இந்த ஆஃபர் போட முடியுமா அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுக்குறோம் நம்மளுக்கு வந்துட்டு. ஓகே,
ஸோ இது போக இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த வாட்டி ஆடிக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா, நிறையா கஸ்டமர்கிட்ட கேட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். நாங்கள் பழைய கிரைண்டர் வச்சுருக்கோம், பழைய மிக்ஸி வச்சுருக்கோம், இதெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துப்பீங்களா அப்படின்னு கேட்டே இருக்காங்க. ஸோ தாராளமாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்போம். ஆனால் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு எடுத்திங்கன்னா நீங்கள் டேரெக்டாக கடையில் வந்தால் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்க முடியும். ஸோ நம்ம கடைக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் எது வேணாலும் கொடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு கிரைண்டர் எடுக்கிறீங்கன்னா கிரைண்டர் தான் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் கிரைண்டர் கொடுத்துக்கலாம், மிக்ஸி கொடுத்துக்கலாம், அடுப்பு கொடுத்துக்கலாம், எது வேணாலும் கொடுத்துக்கலாம். நீங்கள் டேரெக்டாக கடைக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதை கொடுத்தீங்கனாலும் ₹500 உங்களுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எடுத்துப்போம். அதான் நான் சொல்கிறது டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு ₹500 சரிங்களா. எம்ஆர்பிலேருந்து சொன்னீங்க. நான் கொடுக்குற இந்த ஆஃபர் ப்ரைஸ் இந்த ₹5999 உங்களுக்கு வந்து ₹500 வந்து எக்ஸ்சேஞ்ச் ப்ரைஸ் வரும். அது எந்த கண்டிஷன் இருந்தாலும் சரி, கிரைண்டராக இருந்தாலும் சரி, அது மிக்ஸியாக இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, டேபிள் டாப்பாக இருந்தாலும் சரி, டில்ட்டிங் எது இருந்தாலும் உங்களுக்கு ₹500 கம்மி பண்ணிப்போம். சப்போஸ் ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து ஒத்தக்கல் கிரைண்டர் கொண்டு வைப்பாங்க, அந்த காலத்து ஒத்தக்கல். ஸோ அந்த கிரைண்டர் கொண்டு வந்தீங்கன்னா மட்டும் உங்களுக்கு 750 எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வரும். ஸோ இந்த ப்ரைஸ் 5,000 உங்களுக்கு அந்த கிரைண்டர் கொண்டு வந்தீங்கன்னா மட்டும் 750 வரும். மற்ற எது கொண்டு வந்தீங்கனாலும் சரி, அடுப்பு கொண்டு வந்தீங்கனாலும் சரி, மிக்ஸி கொண்டு வந்தீங்கனாலும் சரி, கிரைண்டர் கொண்டு வந்தாலும் ₹500 உங்களுக்கு வந்து ஃப்ளாட்டாக உங்களுக்கு வந்து எந்த கண்டிஷனில் இருந்தாலும் உங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பண்ணி கொடுத்துரும். ஆனால் இது வந்து நேராக கடைக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நாங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் எடுத்து கொடுக்க முடியாது. ஸோ நேரடியாக வரவங்களுக்கு மட்டும் இந்த ஆஃபர் கிடைக்கும். திருப்பி சொல்கிறேன், இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். வேணுன்றவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியும் அவ்வளோ சீக்கிரம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம டேபிள் டாப் பார்த்தோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டில்ட்டிங் கிரைண்டர் பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் அதே மாதிரி தான் 2 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. இதுலேயும் நம்ம 1லேருந்து 1.5 கிலோ ரைஸ் போட்டு நம்ம அரைச்சிக்க முடியும். உளுந்து பார்த்தீங்கன்னா 150லேருந்து 200 உளுந்து போட்டு அரைச்சிக்கலாம். என்ன வித்தியாசம் டேபிள் டாப்புக்கும் டில்ட்டிங் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ டேபிள் டாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம கையை நம்ம ஓடும்போது அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ மாவு அப்படியே நம்ம கையில் எடுத்துக்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதுவும் பண்ண வேண்டியது அவசியம் கிடையாது. இதில் நம்ம அப்படியே சாய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ டில்ட்டிங் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாய்ச்சி எடுத்துக்க முடியும். இதில் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லிவர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த லிவர் மாதிரி இருக்கும். இந்த லிவர் அப்படியே இழுத்தீங்க அப்படின்னா ரிலீஸ் ஆகிடும் உங்களுக்கு. அப்படியே நீங்கள் சாய்ச்சிக்கலாம். ஸோ மாவெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு திருப்பி அப்படியே லிஃப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். இந்த லிவர் இழுக்கிறீங்க, சாய்க்கிறீங்க, திருப்பி நிமித்திக்கிறீங்க. அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. ஒத்த விரல் நம்ம செஞ்சுக்க முடியும். ஸோ ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு வந்துட்டு. அதுதான் இதோட அட்வான்டேஜ். ஸோ ப்ளஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் வந்து டவர் டைப்பில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மியாக பிடிக்கும். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து இதுவும் அதே காப்பர் மோட்டர் தான், இதுலேயும் காப்பர் மோட்டர் தான். ஸோ மோட்டரில் எந்த வித்தியாசமும் கிடையாது. ரெண்டுமே காப்பர் மோட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். ரெண்டுமே 2 லிட்டர் கெப்பாசிட்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவர் பார்த்தீங்கன்னா 150 வாட்ஸு, ஆர்பிஎம் பார்த்தோன்னா ரெண்டுமே 960 ஆர்பிஎம். ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே சேம் தான். ஸோ வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே நம்ம மாவு எடுத்துக்கலாம், இல்லை நம்ம சாய்ச்சி எடுத்துக்கலாம். வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லை தூக்கி எடுத்து பண்ணுறதெல்லாம் சிரமப்படுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டில்ட்டிங் கிரைண்டர் எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்படியே சாய்ச்சி நம்ம எடுக்கிறது ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதில் எப்படி நம்மளுக்கு டேபிள் டாப்பில் நம்மளுக்கு அட்டாச்மெண்ட் வந்ததோ, இந்த சப்பாத்தி மாவு செய்கிறது, தேங்காய் திருவதோ, அதே மாதிரி இதுக்கும் நம்மளுக்கு அது வந்துடும். ஸோ அதில் என்ன அட்டாச்மெண்ட் கொடுக்குறோமோ இதுக்கும் அதே அட்டாச்மெண்ட் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் நம்மளுக்கு ட்ரம் வந்துடும். ஸோ டேபிள் டாப்க்கு எப்படி இந்த மசாலா ட்ரம் கொடுத்தோமோ, ஸோ இதுக்கும் நம்மளுக்கு அதே மாதிரி மசாலா ட்ரம் கொடுத்துரும். ஸோ இதுக்கும் நம்மளுக்கு அதே மாதிரி மசாலா ட்ரம் வரும். இதுக்கும் நம்மளுக்கு மூடி வந்துடும். ஸோ இதுக்கும் தனி மூடி வந்துடும். ஸோ எல்லாமே சேம் தான் உங்களுக்கு. ஸோ எல்லாமே வந்துடும். வித்தியாசம் வந்து அது மட்டும்தான் நம்மளுக்கு. அதே மாதிரி இதுலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல்லை எடுத்துட்டு ஸோ நம்ம இந்த கல்லை எடுத்து அந்த சின்ன ட்ரம் வந்து இதுலேயே நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் அப்படியே பண்ணுமோ அதே சேம் மெத்தட் தான் நம்மளுக்கு. ஸோ அந்த கல் இடத்துல இதுலேயும் நான் முதலே சொன்ன மாதிரி இதில் நம்மளுக்கு வந்து கல்லெல்லாம் நல்லா அகலமாக இருக்கும், நல்ல வெயிட்டாக இருக்கும், நம்மளுக்கு அட்டகாசமாக இருக்கும் நம்மளுக்கு வந்துட்டு. ஸோ கிரைண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த ட்ரம் எடுத்துடலாம். நம்ம எடுத்துட்டீங்க அப்படின்னா இதை போட்டு நான் சொன்ன மாதிரி சட்னிக்கு, அடைக்கு, வடைக்கு, ஆப்பத்துக்கு, கொஞ்சமாக தோசைக்கு எல்லாத்துக்குமே நம்ம இதில் பண்ணிக்கலாம். மசாலா அரைக்கிறீங்களா, நான்வெஜ்ஜுக்கு மசாலா அரைக்கும்போது அதிலே சூப்பராக அரைக்கலாம். ஸோ கொஞ்சமாக அரைக்கக்கூடிய குவான்டிட்டி எல்லாமே இதிலேயே நம்ம போட்டு அரைச்சிக்க முடியும். அதே மாதிரி இதுலேயும் நீங்கள் போட்டு லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதிலே கொஞ்சமாக அரைக்கிறீங்க, அப்படியே எடுக்கிறீங்க, சாய்ச்சிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸி உங்களுக்கு. ஸோ இதில் வந்து க்ளீனிங் ஈஸி, அரைச்சி மாவு எடுக்கிறது ஈஸி. அதே மாதிரி நம்ம வந்து எல்லாம் அரைச்சி முடிச்சுட்டு என்ன பண்ணிக்கலாம், இதிலே கொஞ்சம் தண்ணியை ஊற்றுங்க. தண்ணியை விட்டு 2 வாட்டி கல்லை அப்படியே ஓட விட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக அலசிடும், க்ளீன் பண்ணிவிடும். க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி அதே மாதிரி எடுத்து சாய்ச்சிங்க அப்படின்னா க்ளீனிங்கும் ஈஸியாகிடும்.
ஸோ நம்ம மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு அரைக்கிறது ஈஸி, லிஃப்ட் பண்ணி ஸ்பேஸ் கொஞ்சம் காம்பேக்டாக இருக்கும். எல்லாமே நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே ஸ்பெசிஃபிகேஷன் அது இது எல்லாமே சேமாக தான் நமக்கு. ஆஃபரும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ப்ரைஸ் இன்க்ரீஸ் கிடையாது. கிரைண்டரு, பெரிய ட்ரம்மு, சின்ன ட்ரம்மு, சப்பாத்தி மாவு செய்கிறது, தேங்காய் திருவுறது, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அதே ஆஃபர், எந்த ப்ரைஸ் இன்க்ரீஸும் கிடையாது. வெறும் 7,899 ரூபா. 7899க்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த ப்ரைஸை திருப்பி சொல்கிறது தான் சேம் ப்ரைஸ். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே ப்ரைஸ் தான் இருந்தது. ப்ளஸ் இது எந்த ஃப்ரீயும் கிடையாது உங்களுக்கு, ஃப்ரீ இல்லாமல். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா அதே ப்ரைஸ், எந்த ப்ரைஸும் இன்க்ரீஸ் பண்ணாமல் ஒரு 1000 ரூபா ஒர்த்து உள்ள உங்களுக்கு வந்து 18 கேஜி, நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா 18 கேஜி வடை சட்டி அப்படி இல்லை. ஏன்னா இதுக்கும் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் ப்ரைஸும் அதிலே செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ இது வேண்டாம் அப்படின்னு ட்ரைப்ளை. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து ட்ரைப்ளைக்கு வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த ட்ரைப்ளையோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடி பிடிக்காமல் வரும். நம்ம வந்து எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம், அடி பிடிக்காமல் வரும். ஸோ நம்ம ஃப்ரை எல்லாம் பண்ணுறீங்க, ஃப்ரெஷ் ஃப்ரை எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்மியாக எண்ணெய் விட்டு சூப்பராக பண்ண முடியும். மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணிங்கன்னா ஒட்டாமல் வரும். நம்ம அல்வா கிண்டுறீங்க, கேசரி எல்லாம் பண்ணிங்கன்னா ஒட்டாது, உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும் வந்து. ஸோ மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரைப்ளைன் நமக்கு நல்லாவே தெரியும் அளவுக்கு 3 லேயர் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அவுட்டர் லேயர், இன்னர் லேயர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கும். ஸோ நடுவில் வந்து அலுமினியம் இருக்கும். ஸோ அலுமினியம் எதுக்குன்னா இந்த ஹீட்டை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்குறதுக்கோசரம் உங்களுக்கு வந்துட்டு. ஸோ மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இதில் வரக்கூடிய ஹேண்டில்ஸும் பார்த்தீங்கன்னா கூல் ஹேண்டில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஹீட் வந்து ஜாஸ்தி இருக்காது, ஈஸியாக பிடிச்சிக்கலாம் நீங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்கும் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸும் நீங்கள் அதிலே நம்ம ஆப்லேயே செக் பண்ணிக்கலாம், ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக வருது. வெறும் 7,899 ரூபாய்க்கு சேம் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒன்று இது நீங்கள் ட்ரைப்ளை ஃப்ரை பேன் வாங்கிக்கலாம், அப்படிலாம் நீங்கள் கடாய் வாங்கிக்கலாம், இடத்துல ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம் வித் சேம் இது. இதே மாதிரி வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம தமிழ்நாடுக்கு பார்த்தீங்கன்னா வித் ஃப்ரீ ஷிப்பிங். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டிஸும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டில்ட்டிங்கில் வந்து வெறும் 100 பீஸ் தான் ஸ்டாக் அவைலபிள். டேபிள் டாப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 150 பீஸ் இருக்குது. ஸோ மொத்தமே 250 பீஸ் தான் ஸ்டாக்ஸ் அவைலபிள். அதில் வேணுன்றவங்க எவ்வளோ சீக்கிரம் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணணும் அவ்வளோ சீக்கிரம் உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. டில்ட்டிங்க்கும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. நம்ம எப்படி நம்ம டேபிள் டாப்புக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் சொன்னோமோ அதே மாதிரி நம்ம டில்ட்டிங் கிரைண்டருக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கிரைண்டர் எந்த கண்டிஷனில் கிரைண்டர் கொண்டு வந்தாலும் சரி, டேபிள் டாப்பாக இருந்தாலும் டில்ட்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை மிக்ஸி வச்சுருந்தீங்கன்னா மிக்ஸி கொண்டு வந்துக்கலாம். நீங்கள் அடுப்பு வச்சுருந்தீங்கன்னா அடுப்பு உங்கள் வீட்டில் எதுவும் யூஸ் இல்லாமல் பரணியில் போட்டு வச்சுக்கலாம், அதை கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 500 ரூபா வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். நேரடியாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதில் டேபிள் டாப் எடுத்தீங்கனாலும் சரி, டில்ட்டிங் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு பழசுக்கு வந்து 500 ரூபா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். இது புத்தகல் கிரைண்டர், பெரிய கிரைண்டர் கொண்டு வந்தீங்கன்னா 750 ரூபா உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். நான் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எம்ஆர்பிலேருந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுக்கலீங்க. ரியல் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், ரியல் ஆஃபர். நம்ம வந்து டிஸ்கவுண்ட் நம்ம என்ன ப்ரைஸில் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோமோ அந்த ஆஃபர் ப்ரைஸே உங்களுக்கு இந்த அளவு எக்ஸ்சேஞ்ச் கொடுக்குறோம். அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு ஆஃபர், அட்டகாசமான ப்ரைஸில் நம்ம இந்த வாட்டி கொடுக்குறோம். அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. இது எப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம மொபைல் ஆப் இருக்குது, அந்த மொபைல் ஆப்போட லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் கூட நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் டாப், டில்ட்டிங் எல்லாத்துக்குமே லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்க. பஸ் எனக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ண தெரியாதுன்னா கவலையே பட வேண்டாம். நம்ம வீடியோவிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கால் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பண்ணுங்கள். ஃபோன் கால் பண்ணி உங்கள் டேபிள் டாப் வேணுமா, டில்ட்டிங் வேணுமா அப்படின்னு சொல்லி எந்த கலர் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லி மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஆர்டர் எடுத்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணுவோம். ஒரு சில கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா நேரடியாக எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் பண்ண நினைக்கிற கஸ்டமர்ஸ் நேரடியாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஸோ நேரடியாக வரக்கூடிய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம PLS சூப்பர் பஜார் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சிவானந்தா காலனி சாய்பாபா கோயில் போகிறதுல புது பாலம் பஸ் ஸ்டாப் இருங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தான் நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு. ஒரு லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் சிலை லேண்ட்மார்க்காக வச்சிங்க. அந்த ஆஞ்சநேயர் சிலைக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் நம்ம PLS சூப்பர் பஜார் இருக்குது. ஸோ நேரடியாக கடைக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்க நினைக்கிற கஸ்டமர்ஸ் நேரடியாக நம்ம கடைக்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி போட்ட இந்த ஆஃபர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான அடுத்த ஒரு ஆடியோ ஆஃபர் உங்கள் மீண்டும் சந்திக்கிறேன். அண்ட் தென் பாய் ஃப்ரம் PLS.